இருமல் ஏன் வருது அப்படிங்கிற மெக்கானிசத்தை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி இருமல் மருந்து வாங்கி குடிக்கணுங்கிற எண்ணத்தையே கைவிட்டுருவீங்க. ஒரு டாக்டர்கிட்ட ஆலோசனை பண்ணாமல் நேரடியாக போய் ஒரு காஃப் சிரப் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி கொடுக்கறது என்றைக்குமே நல்லது கிடையாதுங்க. உலகத்திலேயே பெஸ்ட்டாக ஒரு இருமல் மருந்து இருக்குது. அந்த மருந்தை கொடுங்க. காலையில் ஒரு ஸ்பூன், மத்தியானம் ஒரு ஸ்பூன், ராத்திரி ஒரு ஸ்பூன் கொடுங்க. இருமல் நல்லா சரியாகும். தேனில் ஆன்டாக்சிடென்ட்ஸ் இருக்குது, பயோஃப்ளாவனாய்ட்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எதிர்ப்பு சக்தியை கூட்டும். கூட அதில் விட்டமின்ஸ், மினரல்ஸ் இருக்கும். இது எல்லாமே ஒரு சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். பல நேரங்களில் இது பார்த்திங்கன்னா ஒரு செல்ஃப் லிமிட்டிங், தானாகவே சரியாகக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இருக்கும் பொழுது உடனே போய் ஒரு இருமல் மருந்து வாங்கி குடிக்கணுங்கிறது கரெக்ட் கிடையாதுங்க. அப்படி ரொம்ப தொந்தரவாக இருக்கா, கஃபத்தை வெளியேற்றுறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரு ஏஜென்ட்டை தான் நம்ம எக்ஸ்பெக்டர்னு சொல்லுவோம். இந்த தேன் குடிக்கும் பொழுது குழந்தைகளுக்கு மருத்துவ ஆலோசனை இல்லாமல் இருமல் மருந்து வாங்கி குடிக்கிறது கரெக்ட் கிடையாதுங்க.